வெல்கம் பேக் டு த சேனல். நான் தான் உங்கள் R15 பாய். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நல்லா இருப்பீங்கன்னு நம்புகிறேன். ஓகே, ஸோ டுடே vlog எதை பற்றினா நம்ம GT 650க்கு ரியர் டயர் மாற்ற போகிறோம். எங்கன்னா இதோ இந்த கடை தான். இருங்க, ஃப்ரண்ட் வியூவில் காட்டுறேன். ஸோ கந்தன் டயர்ஸ் இது எங்கே இருக்குன்னா எஸ்பி கோயில், நியர்பை இந்த எஸ்பி கோயில். ஸோ டயரை ஃபஸ்ட்டு பாருங்கள், த்ரெட்டு வெளியே தெரியுது. இதில் பேர்ன் அவுட் பண்ணால் என்ன ஆகும்னு எனக்கு சத்தியமாக தெரியல. வெடிச்சிடும் டயரு கன்ஃபார்மாக. லைட் ஸ்மோக் வரையில் நிறுத்திக்கலாம், அதுக்கு மேலே பண்ணினா வெடிச்சிடும். என்ன சொல்லலான் இருக்க சொல்லு. எவ்வளோ கிலோமீட்டர் ஓட்டியிருக்க? எப்படி இருந்தது ஃபீட்பேக், டயரோட ஃபீட்பேக்? ஓகே தான். லைக் C8 வேறு டயர் தான் போடலான்னு பார்த்தேன். பட் ஆனால் C8 என்ன சொல்கிறது, 13,000 ஓட்டியிருக்கேன். பாருங்க, 14 கிட்ட இருக்கும். ஓகே, ஆல்ரெடி நம்ம ஒரு ரிவ்யூ பண்ணியிருந்தோம், அது இன்னும் ஃபுல்லாக போடவே இல்லை. 11,891 கிலோமீட்டர்ஸ். ஸோ ரிவ்யூ வேணும்னா கேளுங்க, கண்டிப்பாக கிடைக்கும். ஓகேவா, அவர்கிட்ட போய் பேசுவோம் என்னான்ட்டு. அவர்கிட்ட ஓனர் இல்லையா? இல்லை, வேலை பார்க்குறவங்ககிட்ட ஆல்ரெடி வந்து ஓனர்கிட்ட விசாரிச்சுட்டு தான் போனோம். என்னென்ன டயர்ஸ் இருக்குது, என்ன எதுக்கு சரி, அதை வச்சு ஒரு வீடியோ போடலான்னு பார்த்தோம். அந்த வீடியோ மறுபடியும் வந்து ஓனர்கிட்ட பேசிட்டு அப்லோட் பண்ணுறோம் சோல்ஜர்ஸ்க்காக. ஓகே, இப்போதைக்கு டயர் பார்க்குறோம். நம்ம மறுபடியும் C8 போடலான்ற ஐடியா தான். ஓகே, ஏன்னா வேறு எதுவும் இங்கே இல்லை, செட் ஆகிற மாதிரி இல்லை. இல்லை இருக்குது, நமக்கு தான் ஓகே. நமக்கு தான் ஓகே. லைஃப் வரும்ன்ற மாதிரி சொல்லியிருக்காரு ஓனர். ஓகே, லைஃப் வரும்னா அதே போட வேண்டியது தானே, எதுக்கு வேஸ்ட்டாக வேறு எல்லாம் போட்டு. சரி, இப்போ அவரை கூப்பிட்டு நம்ம பார்ப்போம், டயரை பார்ப்போம். டயரை பார்ப்போம். இங்கேருந்து ஒரு ட்ராலி அதெல்லாம் ஏறுறாரு. மேலே ஏறி கம்முன்னு அதெல்லாம் ஒரு அட்வென்ச்சர் போல இருக்குது. அட்வென்ச்சர் பார்த்து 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 ஓடு. இந்த பேட்டர்ன் தானா? ஓகே ப்ரோ. இயரு 23, 27th வீக், 24 இந்த இயர் மாடல் இல்லையா? இதான் இருக்கிறோம். கொஞ்சம் பழசா இல்லை, அதில் ஒரு வருஷம் பிரச்சனை இல்லை, எப்படியும் ஒரு வருஷத்தில் மாற்றிவில்ல. 130, 70, 18. ஓகே, 130 செக்ஷன் தானா? 120 செக்ஷன். 140 இருக்கு, தெரியல ஒழுங்கா. டயர் வாங்குறாங்களான்னு தெரியல, வீடியோ மட்டும் எடுத்துட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு. 27வது வாரம் 23வது வருஷம் இந்த டயர் மேக் பண்ணியிருக்காங்க. ஓகே, உங்கள்கிட்ட இந்த ஸ்டாக் மட்டும்தான் இருக்குன்றாங்க. 24th வரலன்னு சொல்கிறாங்க. அதான் கொஞ்சம் யோசிச்சுட்ருக்கோம், எப்படியும் தான் போட்டுருவோம்னு நினைக்கிறேன். இதுலேயே பாருங்களேன், போட்டிருக்காங்க மேக்ஸிமம் ஸ்பீடு வந்து 210 km/h போட்டிருக்கு. இது ஏர் எவ்வளோ வைக்கணுன்றதுக்காகனது. கோல்டு ஏர். மேக்ஸிமம் லோடு வந்து 270 வரையும் வைக்கலாம். வண்டி எவ்வளோ வெயிட்டு? 210 அவ்வளோ இருக்குமா என்ன? அவ்வளோதான். இங்கே மேக்ஸிமம் கெப்பாசிட்டியே 272 கிலோ தான் போட்டிருக்கு. மேக்ஸிமம் லோடு மிச்சம் 60 கிலோ தான் ஒரு ஆள் தான் ஓட்டலாமா உட்காந்து? நீ சொல்கிறபடி பார்த்தா இல்லை, ஆக்சுவலாக வண்டி 210 தான். நீ கூகுள்லேயே போட்டு பாரு, 28 ஓகே 29 வரும். அப்படின்னா இங்கே 72 கிலோ தான் தாங்கன்னு போட்டிருக்கேன் மேக்ஸிமம் லோடு. 272 அதெல்லாம் தாங்கும், 10,000 கிலோமீட்டர் ஓடும். நம்ம ஓடுது இல்லை, அதுலேயும் அதுதான் இருக்கும் போல. ஓகே, ready start. நான் தான் சொன்னேனே.
வீடியோ எடுத்தியா ஆன்லைன் கிளம்புறேன் வெடிக்காது வெடிக்காதுன்னு சொன்னீங்க மூஞ்சிலே அடிக்குது ஏய் பயமா போச்சு லைட்டா அப்பா இது நாங்கள் பண்ணது எல்லாமே ரோடுக்கு பேட்ச் ஒர்க் எடுத்தாச்சு வாவ் வேற லெவலில் இருந்துச்சு டயரை என்ன பார்க்கறது ரோட பாரு 1 2 இந்த பக்கம்லாம் பாரு அங்க இங்க ஒரு 3-4 இடத்துல இதுக்கெல்லாம் கவர்மெண்ட் எங்க மேல ஆக்ஷன் எடுக்கக்கூடாது ஏன்னா போலீஸ் அங்கே தான் இருக்காரு ஒன்றும் சொல்லல ஓகே அது மட்டும் இல்லாமல் வண்டி நேற்று தான் சர்வீஸ் போயிட்டு வந்தது செம்ம கண்டிஷனில் இருக்குது இந்த லிவர்லாம் புதுசு எல்லாமே ஆமாம் நல்லா இருக்கு ஓகே ஏறுமா மேலே கை வைக்க கூடாதுல சும்மா ஹீட்டாக இருக்கு இன்னும் ரப்பர் ஒட்டுது அப்பா கையை வச்சு ஓபன் பண்ணிட்டு இருக்கேன் போடு போடுமா கிளிப்பிங் நான் ரொம்பலாம் போடுவேன் டியூப் இருக்குன்னு ஆசைப்படுறியா நீ சூப்பராக கழட்டியாச்சு இன்சாஸ்லாம் செம்ம ஹீட்டாக இருக்குது ஓகே இங்கே இருக்கவங்க ஃப்ரெண்ட்லியாக இருக்காங்க எவ்வளோ வீடியோனா எடுப்பு எவ்வளோ கண்டென்ட்னா போட்டு கொண்டுறாங்க வருவான் இப்போ எதாவது மொக்க போடுவான் பாருங்களேன் சொல்கிறா டயர் டேஸ்டிக்கா ஆமாம் கரெக்டாக சொன்னா நியூ டயர் மாற்றிட்டு இருக்காங்க ஸோ இன்றைக்கி எனக்கு தெரிஞ்சு இந்த விலாக் ஒர்த்துன்னு தான் நினைக்கிறேன் ஏன்னா ரொம்ப நேரம் ட்ராவல் பண்ணி கஷ்டப்பட்டு வந்து கடைசியில் இப்படி ஒரு பேர்ன் அவுட் பண்ணி டயரை வெடித்து மாஸ் பண்ணிட்டோம் ஸோ ஐ ஆம் லிட்ரலி வெரி ஹாப்பி டு டெடிகேட் திஸ் வீடியோ டு யூ ஆல் காய்ஸ் பை பாய் செம்ம காமெடியாக இருக்குது வரேன் ஓகே எல்லாருக்கும் முடிச்சாச்சு சூப்பராக நாங்கள் இப்போ வீட்டுக்கு போக போகிறோம் வீட்டுக்கா வேலைக்கு போக போகிறோம் அப்புறம் இந்த வீடியோ இதோட முடிச்சுக்கிறேன் பாய் பாய் குட்டியா